Hare Krishna. Is the audio and the video clear, Arka Dikshit? Yes, Mataji. Okay, ma. Thank you. Hare Krishna devotees. இன்னைக்கு வந்து டே 7 படிக்க போகிறோம். இஸ்கான் மங்களூரு சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பில் இன்னைக்கு டே 7க்கு, அதாவது 6th chapter செகண்ட் டே 6th chapter சொல்லித்தரேன். அதை கண்டினியூவேஷன். அதோட இன்னைக்கு கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ப்ரேயர் போடலாம். नमो ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः. नम पंकजनाभाय नम पंकजमालिने नम पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. தியான யோகம் நேற்றுக்கு வந்து இதெல்லாம் படித்தாச்சு. அத்தியாயம் 5ஓட சுருக்கம் சொன்னேன். அத்தியாயம் 6ஓட என்ன பண்ணுறோன்னு அஷ்டாங்க யோகா பயிற்சி வரைக்கும் நேற்றுக்கு வந்திருக்கோம். பாக்கி இதெல்லாம் படிக்கலாம் இன்னைக்கு. ஓகே. ஸோ யோகாம்னா என்ன, இந்த மாதிரி நம்ம பண்ணுறது, இதெல்லாம் மெட்டீரியல் வேர்ல்டில் நமக்கு வேணுங்கிற மாதிரி நமக்கு ஃபிசிக்கலாக நம்ம ஃபிட்டாக இருக்கிறதுக்கு தான் இந்த யோகா பண்ணுறோம். இது அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் இந்த மாதிரி பண்ணினாக்க இந்த யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம். யாரோ ஒருத்தர் சமாதினா என்னன்னு ஒரு மாதாஜி கேட்டாங்க. அவங்களுக்காக இந்த ஃபுல்லுத்தையுமே மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு மேலே போகலாம். ஓகே. ஓகே. இப்போ இது வந்து அஷ்டாங்க யோகம். அஷ்டம்னா என்ன? 8. யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம். அப்புறம் லாஸ்டில் வந்து சமாதி. சமாதிங்கிற ஸ்டேஜ் அடையணும்னா இந்த 7த்தையும் நம்ம கரெக்டாக நம்மளுக்கு வந்துடுச்சுனாக்க அது ஆட்டோமேட்டிக்காக அந்த சமாதிங்கிற ஸ்டேஜ் வந்துடும். ஓகே. இயமனம்னா என்ன? வெளிப்புற பண்புகள், மனம் சம்பந்தப்பட்ட ஒழுக்க நியதிகள், முக்கியமான கட்டுப்பாடுகள், அகிம்சை, சத்தியம், பிரம்மச்சரியம், அஸ்தேயம், பேராசையின்மை போன்ற அடிப்படை மனித பண்புகளை வளர்க்க வேண்டும். அதுதான் யமம். அடுத்தது நியமம். நியமம்னா உட்புற பண்புகள். இதுவும் மனம் சார்ந்த ஒழுக்க கோட்பாடுகள். அகத்தூய்மை, புற தூய்மை, தவம், புனித நூல்கள் படித்தல், இறைவனின் சரணாகதி முதலியவற்றை விளக்குகிறது நியமம்ங்கிறது. ஆசனம்ங்கிறது உட்காரும் விதம், தியானம். ஆசனம் என்றால் என்ன? ஒவ்வொரு நோயையும் யோகாசனம் எப்படி குணப்படுத்துகிறது, ஆசன விதிமுறைகள் என்ன, மாணவர்களுக்கு ஆசனம் எப்படி உதவுகிறது, பெரியவர்களுக்கும் பெண்களுக்கும் எப்படி உதவுகிறது என்பது அதில் விவரமாக இருக்குது. நீரிழிவு, ரத்த அழுத்தம், கழுத்து வலி, மூட்டு வலி, முதுகு வலி, முற்றுப்புள்ளி, அந்த மாதிரி ஆசனத்தில் கருத்து போயிடலாம். அந்த உட்கார்ற விதத்துலேருந்தே எல்லா விதமான வியாதிகளும் நமக்கு சரியாக போகணும்னு ஒரு இது இருக்குது யோகாவில். அந்த யோகா ஆசனம் மிஸ் ஒரு யோகா பேட்டர்ன் தானே. பத்மாசனம், அந்த ஆசனம் எல்லாம் விதவிதமாக, மயிலாசனம் எல்லாம் பண்ணுறோம், மயூராசன் எல்லாம் பண்ணுறோம். அதுக்கெல்லாம் வந்து அந்த ஆசனம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ பிராணாயாமம்ங்கிறது என்ன? மூச்சு பயிற்சி. பிராணன் என்றால் என்ன? இது மனிதனின் ஆயுளை எப்படி அதிகரிக்கும்? பிராணாயாமம் ஒழுங்காக மூச்சு பயிற்சி கரெக்டாக பண்ணால் மனுஷனுடைய ஆயுளை நீடிக்கும். ஏன்னா அதில் டீப் ப்ரீத் இன், டீப் ப்ரீத் அவுட்னு பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி அது பண்ணும்போது அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற வேண்டாத உள்ளுக்குள்ளே போகும்போது முதல்ல காற்று போகிறது, அவ்வாடுக்கிற ஆக்சிஜனை எடுத்துட்டு வேண்டாத பாக்கி அந்த காற்றுல வேண்டாததுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வெளியில் தள்ளுறதுக்கு பேர் எக்ஸேல், இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் பண்ணுறோம். அந்த மாதிரி இப்படி பண்ணினாக்க அது நம்மளுடைய ஆயுளை அதிகரிக்கும். மனம் ஒருமைப்பட எப்படி பிராணாயாமம் உதவுகிறது?
இதயம் நுரையீரலை எப்படி காக்கிறது என்று விளக்கப்படுறது தான் பிராணாயாமம். ஓகே. பிரத்யாகாரம். பிரத்யாகாரம் இது முழுக்க முழுக்க மனதை உள்முகமாக திருப்பும் பயிற்சி. பிரத்யாகாரம்னா என்ன? மனசை முழுசா திருப்பி உள்முகமாக திருப்பும் பயிற்சி. நமது ஆன்ம ஆற்றலை உணர வைக்கும் பயிற்சி. இங்கே தான் ஆரம்பிக்கிறது. பிரத்யாகாரம்ங்கிறது ஆன்ம உணர்வை நமக்கு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஓகே வி ஆர் கோயிங் இன் ரைட் பாத் அப்படின்னு தெரிஞ்சுப்படும். பிரத்யாகாரம் தான். தாரணை அப்படின்னா மனதை ஒரு பொருளில் குவிய செய்தல். அதன் மூலம் எண்ணற்ற ஆற்றலை அடையலாம். தாரணை கைகூட வைராக்கியம், சாத்வீக உணவு, தனித்திருத்தல் முதலியன தேவை. அது கவனத்தை ஒருமிதல், ஒரே கான்சன்ட்ரேஷன், ஒன்னே ஃபோக்கஸ் ஆன் காட். அந்த மாதிரி ஒரே ஒரு இதில் தான் அவளுக்கு புத்தி வந்துடணும். அந்த தாரணை வருதுங்கிறதுக்கு ரொம்ப இந்த முதல் 5 கரெக்டாக படிச்சுன்னு வந்தால் தான் நமக்கு அந்த தாரணை வரும். இல்லைன்னா டக்குன்னு தாரணை வராது. அதுக்கு இன்னொன்று மனசை நம்ம அலைப்பாய விடாது. ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்ணி மனதை நம்மளுடைய புத்தியால் வெல்லணும். அது பண்ணினா தாரணை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். தாரணை முடிஞ்சாச்சுன்னா தியானம். தியானம்னா என்ன? தியான நிலை உட்கொள்ளுதல். தியானம்னாக்க ஒரே சிந்தனை. தாரணையின் முடிவு தியானமாகும். தாரணையோட முடிவு என்ன? தியானமாகும். அமைதி, மன அமைதி, இதயம் பாதுகாக்கப்படும், எந்த நோயும் வராது. தியானம் கைகூட்டினால் எல்லாம் கைகூடும். தியானம் வந்தாச்சுனாக்க தாரணை தெரிஞ்சால் தான் தியானம் பண்ண முடியும். தாரணையோடைய முடிவு தான் தியானம். தியானத்தை கரெக்டாக வந்தாச்சுனாக்க எல்லாமே நமக்கு வந்தாச்சுன்னு அர்த்தம். ஓகே. சமாதி. சமாதினா ஒருமித்தல், ஒருங்கிணைப்பு. ஆதியில் சமம், எண்ணமற்ற நிலை, மனம் கரைந்த நிலை, மௌன நிலை, பேரின்ப நிலை. இதுவே நமது உண்மைகள். அந்த மாதிரி அந்த சமாதி ஸ்டேஜுக்கு நம்ம போயிடணும். நமக்கு எதுலேயுமே நமக்கு நாட்டம் இல்லாத போயிடும். அந்த மாதிரி போகிற சமயத்து அதுதான் சமாதிங்கிறது. லாஸ்ட் ஸ்டெப் அஷ்டாங்க யோகம். இதெல்லாம் சமாதிங்கிறது பண்ணினாக்க ஒருமித்து வந்து நமக்கு ஃபுல்லு நம்மளோட திங்கிங் இந்த மெட்டீரியல் வேர்ல்டையே விட்டு போயிட்டு ஃபுல்லு ஆன்மீகத்துக்கு போயிடும். ஓகே. அது இங்கிலீஷில் எப்படி சொல்கிறோம்? த ஹையஸ்ட் ஸ்டேட் ஆஃப் மென்டல் கான்சன்ட்ரேஷன் that people can achieve while still bound to the body and which unites them with the highest reality அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லணும். ஓகே. அதை நம்ம மெட்டீரியல் வேர்ல்டே இருக்கோம், இருந்தாலும் சமாதி நிலையை அடைஞ்சாச்சுனாக்க நம்ம பகவானோட நேராக டைரெக்டாக கனெக்ட் ஆகிட்டு இருக்கோம், ஆயாச்சு அப்படின்னு அர்த்தம் ஆயிடும். ஓகே. ஸோ சமாதினா என்னன்னு தெரிஞ்சுதா மாதாஜி? ஏதோ மாதாஜி கேட்டீங்களே நேற்றுக்கு? யாரு கேட்டாங்க நேற்றுக்கு? ஓகே. ஸோ பிராணாயாமா அதை பற்றி நேற்றுக்கு படித்தாச்சு. அப்புறம் யமா படித்தோம், ஆசனா, பிரத்யாகாரா, நியமா, தாரணா, தியானா, சமாதி. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. நம்ம உயிரோடு தான் இருக்கோம், ஜட உலகத்தில் தான் இருக்கோம், இருந்தாலும் ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவரிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையில் இருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியில் ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. எந்த விதமான துன்பம் வந்தாலும் அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அவன் உயிரோட மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கான், உயிர் ஆத்மா இருக்கு அவனோட. ஆனாக்க அவன் ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஆன்மீக உலகத்துல ஸ்பிரிச்சுவல் லைன்ல கம்ப்ளீட்டா அதுல இம்மர்ஸ் ஆயிட்டான். அதனால எந்த விதமான துயரமும் அவனை அசைக்காது. இதுதான் சமாதி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஸ்லோகம் இதெல்லாமும் நம்ம இந்த பிக்சருக்கும் எக்ஸ்பிளனேஷன் பார்த்துட்டோம். இப்போ இன்னைக்கு 6.34 படிக்கலாம். எஸ்மா. எஸ் மாதாஜி. சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலபத்ரதம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததுமாயிற்று. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது. அர்ஜுனனுக்கு மட்டும் தோணலை, எல்லாருக்குமே அப்படிதான். காற்றை கூட அடக்கி விடலாம். இந்த மனசு அலைப்பாயிருது பாருங்க,
இதை வேணும் அதை வேணும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்ட்டு அதை அடக்கிறதுங்கிறது அவ்வளோ கஷ்டமான காரியங்கள். அதை அடக்க தெரிஞ்சுட்டாக்க எல்லாத்தையுமே வென்றுடலாம். அதாவது ஐம்புலன்களை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரணும். அது இஷ்டத்துக்கு நம்ம போக விடக்கூடாது. ஓகே. அதனால இந்த இந்த ஸ்லோகம் சஞ்சலம் ஹி மனக, எல்லாமே நம்ம ரொம்ப சஞ்சலத்துல இருக்கும். அமைதியற்றது, குழப்பம் இருந்தது, சக்தி மிகுந்ததும் அடங்காததும், சக்தி மிகுந்த வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோணும். ஜட உலக இதுல வந்து ஜட உடல் என்னும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவும், சாரதியாக புத்தியும், ஓட்டும் உபகரணமாக மனமும், குதிரைகளாக புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் புலன்களின் சேர்க்கையால் ஆத்ம இன்ப துன்பத்தை அடைகிறான். மனதை கட்டுப்படுத்த எளிதான வழி முக்திக்கு மிகவும் உகந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான். இந்த மாதிரி இந்த பண்ண முடியல என்னால அப்படியே நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு நம்ம அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ண முடியும்? மனசை அடக்க முடியலையே நம்மளால. காற்றை விட அது காற்றை கூட அடக்கிடலாம் போல் இருக்கு. ரொம்ப புயல் காற்று மாதிரி வந்து அதை கூட அடக்கிடலாம். அதை விட இன்னும் கேவலமா இருக்கு நம்ம மனசு அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம்னா அதுக்கு ஒரே வழி, இந்த கலியுகத்துல நம்ம யாகம் பண்ண வேண்டாம், வேற எதுவுமே பண்ண வேண்டாம். உட்காந்து நம்ம சாண்டிங் 1 ரவுண்டு பண்ணா போதும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எவ்ரிடே இதை வந்து ஒரு மாலை பண்ணுங்க 108 times ப்ளீஸ். எஸ்மா 6.35 படிமா தீக்ஷித். Yes, Mataji. Shri Bhagwan Vacha Ashamshayam Mahabaho Manodhurnigraham Chalam Abhyasena tu Kaunteya Vairakena tu Krihyate. இதில் என்ன சொல்ல போனதுல என்ன கேள்வி? போன ஸ்லோகம் 34 6.34 என்னாச்சு? அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்குறான். இந்த மாதிரி மனசை வந்து அடக்க முடியல, காற்றை கூட அடக்கிடலாம், மனசை அடக்க முடியலையேன்னு கேட்குறான். அதுக்கு இப்போ கிருஷ்ண பகவான் ஸ்ரீ பகவான் உவாச்சனாக்க கூறினார். பகவான் கூறுறார். கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றார்? பலம் பொருந்திய புயல்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிக கடினம். அமைதி இல்லாமல் இருந்ததுன்னா அதை அடக்கிறதுங்கிறது நிச்சயமா சந்தேகமே இல்லை, கடினம். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பச்சின்மையாலும் அது சாத்தியமாகும். எப்படி பண்ண முடியும்? தகுந்த பயிற்சி, ப்ராக்டிக்கலாக உட்காந்து நம்ம பண்ணி பார்த்த பயிற்சி இருந்தாலே போகிறோம். பயிற்சி இருந்தாலும் பச்சின்மையாலும், எல்லாத்துலேயும் அட்டாச்மெண்ட், தாமரையில் நீர் போல வாழ கற்றுக்கணும். அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட்ல அந்த மாதிரி பற்றின்மையாலும் இருக்கணும். எதுலையுமே பற்றி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தாக்க அது சாத்தியமாகும். ஓகே. அடங்காத மனதை கட்டுப்படுத்துவது சிரமம் எனும் அர்ஜுனனின் கூற்று முழு முதற் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அவரே பகவானே சொல்லிட்டார், அந்த அலைபாயிர மனதை கட்டுப்படுத்துறதுங்கிறது கஷ்டம்தான். அதே சமயம் பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியம். என்ன பயிற்சி பண்ண சொல்றார்? யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லைன்னா சொல்லுங்க. எஸ் அது மாதிரி யோகா அதெல்லாம் எல்லாத்துலயும் சாண்டிங் அதெல்லாம். ஓகே, சாண்டிங் தான் மெயின் முதல் பாயிண்ட். அப்புறமா புனித ஸ்தலங்களுக்கு போய் வசிக்கலாம். எப்படி அலைப்பாயாமல் இருக்கணும்னா என்ன பண்ணோம்? புனித ஸ்தலங்கள்லாம் என்னென்ன? பிருந்தாவன், மாயாப்பூர், மதுரா, இந்த மாதிரி பிளேஸ்ல எல்லாம் போய் நம்ம அங்கே நிறைய ரூம்ஸ் எல்லாம் கட்டி போட்டுருக்கா. நமக்கு இந்த மாதிரி நமக்கு இந்த லைஃப் மெட்டீரியல் வேர்ல்டில் நமக்கு இப்படிலாம் இருக்கோம்னாக்க நம்ம ஆன்மீகத்தில் கொஞ்சமான நம்ம முன்னேறணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் யாத்திரை போகணும். இப்போ பிரபுஜி என்என்டி பிரபுஜி இஸ்கான் பிரசிடென்ட் வந்து நம்மளெல்லாம் மாயாப்பூர் கூட்டின்னு போனார் 6-8 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து ரீசெண்டாக பிருந்தாவன் கூட்டின்னு போனார். ஸோ அந்த மாதிரி ஒரு வாரம் அந்த மாதிரி சான்ஸ் கிடச்சிதுன்னு வச்சுங்கோ, டோன்ட் மிஸ் இட். நான் எல்லா குரூப்லேயும் போடுவேன் இந்த மாதிரி. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு துவாரகா அதுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கார். அப்புறம் வந்து ஜெகநாத் பூரி ஆயிடுச்சுன்னு போட்டுட்டு இருக்கார். மறுபடியும் எகைன் ஜூலை மாதம் மாயாப்பூர் போகிறதா ஐடியா போட்டுருக்கார். ஸோ இதில் எது எப்படி இப்படி வரப்போகுதுங்கிறது நான் குரூப்பில் போடுவேன், அதை மிஸ் பண்ணாதீங்க. நமக்கு வந்து காஸ்ட்டு வந்து ஒன்றுமே நெக் டு நெக் தான். அவர் ஒன்றும் அது லாபம்லாம் சம்பாதிக்கிறதுல எவ்வளோ சிம்பிளாக நமக்கு ஓடுமோ, நமக்கு வேணுங்கிற ஒரு நாளைக்கு தங்குறதுக்கு ரூமுக்கு, நமக்கு சாப்பிட்றதுக்கு 3 வேளையும் நமக்கு ஒன்றுமே ஒரு பைசா சாப்பாட்டுக்கு தங்குறதுக்கு செலவழிக்க வேண்டாம். நம்ம போய் அங்கே போய் இறங்குற இடத்துக்கு மாத்திரம் அதுக்கு மாத்திரம் டிரான்ஸ்போர்ட் நம்ம செலவழிக்கணும். அதனால் அதை மிஸ் பண்ணிவிடாதுங்க. எதுக்கு அதை சொல்கிறேன்னா, அந்த மாதிரி யாத்திரைகளுக்கெல்லாம் நம்ம போயிட்டு வந்தோம்னா நம்ம மனசு இந்த அலைப்பாயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்.
அதுக்கு மேலே நம்மளாக தான் பண்ணணும். போயிட்டு வந்துட்டோன்னா ஜாலியாக இருந்துட்டு வந்தேன், அங்கே ஆஹா இப்படி இருந்து அப்படி இருந்தா அந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடாது. இது நம்ம போகிற பர்பஸ் என்ன, நம்ம மனசை அடக்கிறதுக்கு அந்த கிருஷ்ண பகவான் அங்கே என்ன பண்ண முடியும் நம்மளால அப்படிங்கிறது தான். அங்கே போய் நம்ம கற்றுட்டு வரணும். நம்ம வந்த உடனே அதை ஃபாலோ பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். புனித ஸ்தலத்தில் வசித்தல், பரமாத்மாவின் மீது மனதை செலுத்துதல், உட்காந்துட்டு டெய்லி காத்தால சாண்டிங் பண்ணி பகவானை நினச்சிக்கணும். புலன்களையும் மனதையும் அடக்குதல், பிரம்மச்சரியத்தை பின்பற்றுதல், தனிமையாக இருத்தல் போன்றவை தற்காலத்தில் யாராலும் கடைபிடிக்க முடியாது. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். தனியாக உட்காந்துக்கோனே எங்கே உட்காந்துக்கிறது? காத்தால இருந்துட்டாக்கா குழந்தை குட்டிகள்லாம் வீட்டில் வந்து காப்பி டீ, எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, டிஃபன் பாக்ஸை கொடு அதை கொடுன்னு வந்து எல்லாம் கேட்டுகிட்டே தான் இருக்குது. எல்லாம் எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருக்கும், செஞ்சுட்டு தான் இருக்கணும் நம்ம. ஏன்னா அதை வந்து விட்டுட்டு நம்ம பக்தி நெறிக்கு வர சொல்லி கிருஷ்ண பகவான் சொல்லலை நம்மளை. நம்ம வந்து இந்த ஆன்மீகத்தில் நம்ம முன்னேறணும்னா இந்த வேலையில் ஒர்க் இஸ் ஒர்ஷிப். முதல்ல நமக்கு இருக்கிற ரெகுலர் வேலையை பண்ணணும், அந்த வேலையும் பண்ணிட்டு இதையும் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். எல்லாரும் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எழுந்துட்டு நம்ம பகவானுக்கு நமக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிட்டு அதை பண்ணணும். ஓகே. கிருஷ்ண உணர்வில் பிரம்மச்சரிய இதெல்லாம் கடைபிடிக்க முடியாது. ஆனால் கிருஷ்ண உணர்வில் 9 விதமான பக்தி தொண்டில் ஈடுபடுங்க. கிருஷ்ணருடைய இதில் வந்து அந்த கிருஷ்ணா கான்சியஸ்க்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட டிவோஷனல் சர்வீஸில் 9 டைப்ஸ் இருக்குது பக்தி தொண்டு. அதில் ஏதாவது ஒன்றில் நம்ம ஃபாலோ பண்ணலாம். அது இப்போ வர சாப்டர்ஸில் இந்த 9 நவபக்தி வரும். கிருஷ்ணரை பற்றி கேட்பதற்கும் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் மனம் ஜடம் பொருள்களிலிருந்து விடுபட திவ்யமான திருப்தியை உணர்கிறான். கிருஷ்ணரை பற்றி கேட்டாலே போகிறோம். ஸ்மரணம், கீர்த்தனம் அப்படிலாம் வரும் இல்லையா? அதை முதல்ல கேட்கறது. பகவத்கீதையை பற்றி இப்போ 6th சாப்டர் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி கேட்டாலே நமக்கு வந்து அந்த இது கிடைச்சிடும். நமக்கு திவ்யமான திருப்தியை உணர்கிறோம். இது நல்ல மருத்துவ சிகிச்சையின் மூலமும் முறையான உணவின் மூலமும் நோயை குணப்படுத்துவதை போன்றதாகும். ஒருத்தருக்கு நல்ல ஒரு டிசீஸ் இருக்குது, அப்போ போன உடனே நம்ம என்ன பண்ணுறோம்? டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர் போன உடனே டாக்டர் இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டு இந்த இன்ஜெக்ஷனை போட்டுக்கணும் அப்படி இப்படின்னு ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருது. அதை கொடுத்த உடனே நம்ம எடுத்துன்னு என்ன பண்ணுறோம்? அந்த மருந்தெல்லாம் வாங்குகிறோம், சாப்பிட்றோம், நமக்கு குணமாயிடுது. அதே மாதிரி தான் இது. நம்மள மனசை கட்டுப்படுத்த முடிய நம்ம எப்படி ஆன்மீகத்துக்கு நம்ம இதுவாக வரணும் அப்படின்னா இந்த நவவித பக்திங்கிறது தான் டாக்டர் வந்து நமக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குற மாதிரி அந்த நவவித பக்திகள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணாக்க அதை நமக்கு நிவர்த்தி கிடைக்கும். நோயை குணப்படுத்துவது போல நமக்கு அது. எனவே பைத்தியம் பிடித்த மனதிற்கான சிறந்த மருந்து பகவான் கிருஷ்ணரின் திவ்யமான லீலைகளை கேட்பதாகும். பகவானுடைய லீலைகளை கேட்பதாகும். துன்பப்படும் நோயாளிக்கான உகந்த உணவு கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட உணவை உண்பதாகும். அதில் வந்து நமக்கு சாப்பிட்ற சாப்பாடு எதை எடுத்தாலும் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை பிரசாதமாக நம்ம சாப்பிட்டோம்னா அதுவே நமக்கு சிறந்த உகந்த உணவு. இந்த மருத்துவமே கிருஷ்ண உணர்வின் வழிமுறையாகும். இந்த டாக்டர் வந்து இதை மருந்து கொடுக்கறத அதை வந்து நம்மளோடதோட கம்பேர் பண்ணிக்கோங்க. ஓகே, கம்பேர் பண்ணேன்னா அதை பண்ண முடியும். மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா? நமக்கு மனசு நண்பனா எப்படி இருக்கும்? நம்ம அதை நண்பனா இருக்கச்சே நம்ம எல்லா அதை கண்ட்ரோல் பண்ணி நம்ம மனசை நம்ம இஷ்டத்துக்கு பண்ணுவோம், அது நமக்கு நண்பனா இருக்கும் இல்லையா? கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தெரிஞ்சதுன்னா அது நண்பனாக இருக்கும். நமக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியல மனசு, அதை அழைப்பாய் விடுறோம். இங்கே போகணும், அதை போடணும், இதை பண்ணணும், கிளாஸு ஆன்மீகத்தில் நாட்டமே இல்லாமல் இப்படி பண்ணினோம்னா அது நமக்கு எதிரி தான். ஸோ ரெண்டுமே இருக்குது. மனம் வந்து நமக்கு நண்பனாகவும் இருக்கும், எதிரியாகவும் இருக்கும். எங்கேயாவது கேள்வி கேட்டானா இந்த கேள்விக்கு ஆன்சர் இதை வச்சுக்குவோம். மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா? இரண்டும். ஓகே. மனம் நெருப்பை போன்றது. கட்டுப்படுத்தப்படும் போது அது அற்புதங்களை செய்யக்கூடும். கட்டுப்பாடு இல்லாமல் பார்வையில் உள்ள அனைத்தையும் இருக்கலாம். கட்டுப்பாடு இல்லாமல் போச்சுன்னு வச்சுக்கோ. இப்போ இந்த ஃபாரஸ்ட் ஃபயர்னு வருது, அப்போல்லாம் அது வந்து வந்ததுன்னா அப்படியே கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அழிச்சிடுது. அது நெருப்பு மாதிரி மனசு. ஓகே. அது கட்டுப்படுத்தினேன்னா கரெக்டாக கொஞ்சம் போல ஒரு ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே லைட் வந்து அந்த இது வருது, கேஸ் வருது, அதில் வச்சு சமைச்சேன்னாக்கா உங்களுக்கு சமையல் சாப்பாடு பகவானுக்கு பிரசாதங்கள்லாம் பண்ண முடியும் அதுக்குள்ளே. ஆனால் நம்ம அதை பண்ணாத அதை இதை கொஞ்சம் பெருசாக திருப்பிட்டு கீழே கேஸையும் இதுன்னு விட்டுட்டு கேஸும் லீக்கேஜ் ஆகிருந்ததுனாக்கா அது என்ன ஆகும்? அதே இது ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வழி இருக்குது. அதே மாதிரி ஃபாரஸ்ட் ஃபயரும் படம் போட்டு காமிச்சிருக்கேன். அதனால் அது கட்டுப்படுத்தினாக்க அது அற்புதங்களை பண்ண முடியும்.
கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் அனைத்தையும் எரிச்சுவிடும். ஓகே, மனம் நம்மை உடல் ரீதியாக நோய்வாய்ப்படுத்தும். அதாவது மனசு வந்து நம்ம என்ன பண்ண இப்படியே உட்காந்துச்சு நம்மளால பண்ண முடியல பற்றியா அப்படின்னு உட்காந்தோம்னாக்கா நமக்கு டிப்ரெஷன் வந்துடும். ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், அல்சைமர் அந்த மாதிரி கோளாறுலாம் வந்தது. இது மனித குலத்திற்கும் தெரிந்த பெரும்பாலான நோய்களை குணப்படுத்தும். அந்த மாதிரி இருந்தேன்னாக்க இதெல்லாம் சரி பண்ணணும்னாக்க நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, மைண்ட் இஸ் லைக் a fire. When controlled, it can make miracles happen. When out of control, can burn down everything inside. Mind can make us physically sick, or it can cure majority of diseases, knowing mankind too. என்னென்ன இது இருக்கோ எல்லாத்தையும் பண்ண முடியும் மனசு வந்து. மனசை அதனால மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஓகே, எஸ்மா 6.41 படிமா. எஸ் மாதாஜி. प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वती समा शोषीणां श्रीमदां गेहे योगभ्रष्टो अभिजायते. இதில் என்னன்னாக்க இங்கே பக்கத்தில் ஒரு பிக்சர் போட்டிருக்கேன். அந்த பிக்சரில் அம்மா அப்பா உட்காந்துருப்பா, குழந்தை உட்காந்துருக்கு. அந்த ஃபேமிலியில் எப்போதுமே கீர்த்தன் பண்ணிட்டு இருப்பா. அவள் வந்து மகாமந்திரத்தை சொல்லிட்டு இருப்பா. ஃபேமிலியில் அந்த குழந்தைக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்து பகவத்கீதை, பாகவதம் இதில் இதெல்லாம் கதையெல்லாம் எடுத்து சொல்லிக் கொடுத்து அந்த ஃபேமிலி ஒரு ஆன்மீகத்திலேயே வளர்ந்துட்டு வருது. அந்த மாதிரி இருந்தால் அது ஒரு ஹாப்பி ஃபேமிலி. அவளுக்கு வந்து சாத்விக் ஃபுட்டு தான் சாப்பிடுவா. காலங்காத்தால எழுந்துடுவா, நைட்டு சீக்கிரமாக தூங்கிடுவா. அனாவசிய ஆடம்பரங்கள்லாம் கிடையாது. அந்த மாதிரி சிம்பிள் லைஃப் லீட் பண்ணாக்க அது ஒரு ஹாப்பியாக இருக்கலாம். அதுதான் நம்ம வந்து இவாள்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஏழைகள்லாம் கொஞ்சம் கஞ்சி காய்ச்சி குடித்தா கூட ஹாப்பியாக இருக்காங்க. ஏன் ஹாப்பியாக இருக்கா? காரணம் என்ன? அவள் மனசுக்கு அவள் கையில் காசு இல்லைங்கிறது ஒரு பாயிண்ட்டு. காசு இருந்தாலும் அலைப்பாய விடாமல் கண்ட்ரோல்டாக இருக்கிறத வச்சு சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கும். அதனால் அவளால் சந்தோஷமாக இருக்க முடியாது. அதனால் நமக்கு வேணுங்கிற பேசிக் நீட்ஸ் இருக்கிறதே நம்ம சந்தோஷமாக தான் இருக்கணும். இவ்வளோ நமக்கு வசதியை பண்ணி கொடுத்துட்டு நம்ம சந்தோஷம் இல்லைன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லையே. அதுக்கு காரணம் யாரு? நம்ம தான், பகவான் இல்லை. நம்ம அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு தெரியல. அதனால யோகா பண்ணு, அஷ்டாங்க யோகம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து யோகாவில் வெற்றி அடைய ஒருத்தன் பண்ணிகிட்டே வரான். எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுறவன் கடைசியில் அவனால் அவனுக்கு வெற்றி அடைய முடியல, தோல்வி அடைஞ்சிடும். அவனுடைய இலக்கு என்ன? அவன் எப்படி மேலே போவோம்? வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறான். அவன் என்ன ஆகும்? அந்த மாதிரி யோகி அவன் செத்து போன உடனே அந்த வெற்றியடையாத யோகி அந்த புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில், அதாவது மறுபிரிவு உண்டு அவனுக்கு. வெற்றியடையாத யோகிக்கு மறுபிரிவு உண்டு. அவன் என்ன பண்ணுறான்? திரும்பி வந்து எங்கே ஒரு நல்ல ஃபேமிலியில் பிறந்து, இந்த குழந்தைய சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலியில் வந்து பிறந்து அதில் அனுபவிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் கிருஷ்ண லோகத்துக்கு போகிறோம். அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறோம். ஓகே, சிறிய முன்னேற்றத்திற்கு பின் வீழ்ச்சி விட்டுருவோர், நீண்ட கால பயிற்சிக்கு பின் வீழ்ச்சி விட்டுருவோர் என வெற்றியடையாத யோகிகள் 2 வகையாக பிரிக்கப்படுகிறார்கள். குறுகிய கால பயிற்சிக்கான பின் வீழ்ச்சியுறும் யோகி புண்ணிய ஆத்மாக்கள் வழியே அனுமதிக்கப்படும் உயர் லோகங்களுக்கு செல்வார்கள். அங்கே நீண்ட காலம் வாழ்ந்த பிறகு நல்ல அந்தண வைஷ்ணவனின் குடும்பத்தில், பணக்கார வியாபாரிகளின் குடும்பத்தில் பிறப்பதற்கு மீண்டும் இவ்வுலகில் அனுப்பப்படுகிறான். அந்த மாதிரி வந்துட்டு மறுபடியும் இந்த வைஷ்ணவர் குடும்பத்தில் பிறந்தாச்சுன்னா என்ன, கீர்த்தன், கிருஷ்ணரை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும், பகவத்கீதை பாகவங்கள்லாம் படித்து அந்த மாதிரி மறுபடியும் பண்ணி மறுபடியும் கிருஷ்ண லோகத்துக்கு போகிறோம். ஓகே, 6.42 படிமா. எஸ் மாதாஜி. अथवा योगिनामेव कुले भवतीति मताम् ईतत्ति दुर्बलधरं लोके जन्मयत् ईदृशम्. அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. அதனோட கண்டினியூஷன் போன ஸ்லோகாக்கும் 41 and 42 கனெக்டட். அந்த அதில் சில மாதிரி அப்படி போடுறான். இல்லைன்னாக்க அவன் என்ன பண்ணுறான்? ஆன்மீக குலத்தில் போய் பிறந்துடுறான். அந்த மாதிரி பிறவி நிச்சயமாக இந்த உலகில் அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி. ஆன்மீக உலகத்தில் போய் ஆன்மீக குலத்தில் ஆன்மீகிகளின் குழப்பத்தில் பிறப்பது உறுதி. இத்தகைய பிறவி நிச்சயமாக இந்த உலகில் அரிதானதாகும். சிறந்த அறிவுடன் திகழும் யோகிகளின் குலத்தில் பிறப்பதே இங்கே புகழப்படுகிறது. இதில் பிறக்கும் குழந்தை ஆரம்பத்திலிருந்தே ஆன்மீக உலக ஊக்கத்தை பெறுகிறது.
அதில் பிறந்த குழந்தை ஆன்மீக ஊக்கத்தை சின்ன வயசுலேருந்தே அதுக்கு கிடச்சிருது. அந்த மாதிரி சில பேர் அது ரொம்ப அரிதான இது, எல்லாருக்கும் கிடைக்காது அந்த மாதிரி. ஓகே, எஸ் மாதீக்ஷித் 47 படிமா. Yes, Mataji. Yoginamabhi sarvesham matkatenantamatmanam Sraddhavan bhajate yomam same yuktagamo madha. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னை எண்ணில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். என்ன சொல்றார்? எல்லா யோகிகளுக்கு நடுப்புற நீ இருந்துட்டு நம்பிக்கை இருக்கணும் உங்களுக்கு பகவான் மேலே. அவர்கிட்ட நிலைச்சு கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு துண்டு புரிகின்றானோ, திவ்யமான அன்பு துண்டான பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுறவனுக்கு அவனே யோகத்தில் இன்னும் அவன் தான் எங்கிட்ட நெருங்கி வர முடியும், க்ளோஸ் ஆக முடியும், உயர்ந்தவனும் ஆவான். அந்த மாதிரி நம்ம பகவான்கிட்ட நெருங்கி வந்துட்டோம்னாக்க அவர் என்ன பண்ணுவார்? நமக்கு வேலைக்காரனாக கூட இருப்பார். எப்படி அர்ஜுனனுக்கு பார்த்த சாரதியா வந்து அவனுடைய இது ரதத்தை சேரியட்டை ஓட்டுறதுக்கு வந்து பண்ணினாரோ அந்த மாதிரி எல்லா விதத்துலையும் நமக்கு உதவி பண்ண வருவார். அவர் தனக்குன்னு ஒரு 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 ஈகோவோட அந்த மாதிரி இருக்க மாட்டார். நமக்கு எப்படி தழைஞ்சு வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறார். ஏன்னா நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி நமக்கு பகவான் வேணும்னு கேட்குறோம். அதனால எல்லா யோக பயிற்சிகளும் பக்தி யோகத்தில் நிறைவு பெறுகிறது. மற்ற எல்லா யோகங்களும் பக்தி யோகத்தில் உள்ள பக்தி என்னும் நிலைக்கு வருவதற்கான முறைகள். கிருஷ்ண உணர்வில் வருவதற்கு ஒருவன் நல்ல அதிர்ஷ்டம் செய்திருக்க வேண்டும். கிருஷ்ணரை பூமாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு காட்சி அளிக்கிறார் இல்லையா? கிருஷ்ணர் வந்து ஒரு பிக்சரை பார்த்தேன்னா பூமாலைகள் அலங்கரிக்கப்பட்டு காட்சி அளிக்கிறார். பிரம்மஜோதி என்று அழைக்கப்படும் தனது பிரம்மாண்டமான தேஜஸின் மூலம் எல்லா திசைகளையும் பிரகாசப்படுத்துகிறார். சாதாரண மனிதனை போல அன்னை யசோதையின் மைந்தனாக தோன்றுகிறார். இத்தகைய இயல்புகளை பற்றிய பூரண உணர்வில் இருப்பவன் மிக உன்னதமான யோகி என்று அழைக்கப்படுகிறார். உயர்ந்த பக்குவ நிலை பக்தி யோகத்தில் மட்டுமே அடையப்படக்கூடியது. எல்லா வேத இலக்கியங்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஓகே, அதனால அவர் அடையணும்னாக்க என்னென்ன பண்ணணும்? அவர் மேல முதல்ல நம்பிக்கை வைக்கணும். அவர் அந்த டிவோஷனல் சர்வீஸை பண்ணிட்டு இருக்கணும். சின்சியராக பண்ணினா அவரை நெருங்க முடியும். ஓகே, ஸோ பக்தி யோகம் அனைத்து யோகங்களிலும் பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகிறது. இந்த இத்தனை யோகம் இருக்கு இல்லையா? கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம்னு இருக்கு. இதில் எது நல்ல பெஸ்ட் யோகம் அப்படின்னு கேட்டால் பக்தி யோகம். பக்தி யோகம் தான் பெஸ்ட். அதனுடைய படிநிலை கர்மயோகம் பண்ணணும். முதல்ல ஸ்டார்டிங்கில் கர்மயோகம் பண்ணாமல் டூ யோர் டியூட்டி, அதை பண்ணாமல் நம்ம மேலே ஒன்றுமே பண்ண முடியாது. ஞான யோகம்ங்கிறது லாஸ்ட் 6 சாப்டர்ஸ். இப்போ கர்மயோகம் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்? பக்தி யோகம் கற்றுக்கணும். பக்தி யோகம் கற்றுக்கும் போது அதோட சேர்ந்தே ஞான யோகமும் வந்துடும். கர்மயோகத்தோடு சேர்ந்து பக்தி யோகம் வர மாதிரி பக்தி யோகம் எண்டில் ஞான யோகமும் வந்துடும். ஸோ பக்தி யோகம் இன்பிட்வீனில் இருக்கு. ஒரு சாண்ட்விச் சாப்பிட்றோம். சாண்ட்விச் சாப்பிட்றச்சு நடுவில் இருக்கிறது என்ன இருக்கு? அதில் வெஜிடபிள்ஸு, சீஸு, பன்னீர் எல்லாம் போட்டு அந்த சாண்ட்விச் சாப்பிட்றோம். மேலே வந்து ஞான யோகம் 2 ஸ்லைஸ் பிரெட் இருக்கு இல்லையா? இது ஒரு பிரெட் வந்து கர்மயோகம், மேலே இருக்கிறது ஞான யோகம். இந்த ரெண்டுக்கு நடுப்புற அந்த இதை வந்து நியூட்ரிஷியஸ் இதுங்கிறது எங்கே இருக்குது? சென்ட்ரல் பார்ட்டில் இருக்குது. அதுதான் பக்தி யோகம். அந்த பக்தி யோகத்து தான் இருக்கிறதுலையே பெஸ்ட் யோகம். ஓகே, அதை அடையிறதுக்கு பக்தி எந்த விதமான நீங்கள் யோகம் அஷ்டாங்க யோகம் ஃபாலோ பண்ணாலும் ஓகே, எது இருந்தாலும் பக்தி யோகத்தை தான் நம்ம ரீச் பண்ணணும். கடைசியாக எல்லாம் ரீச் பண்ணுறது. ஓகே, சத்தியுகத்தில் விஷ்ணுவை பற்றிய தியானம் பண்ணிருந்தோம். திரேதா யுகத்தில் விலையுயர்ந்த யாகங்களை செய்கிறோம். துவாபரா யுகத்தில் விரிவான கோயில் வழிபாடு இருந்தது. கோயிலில் போய் எல்லாம் வழிபட்டு அங்கே எல்லாம் பண்ணிருந்தோம். சத்தியுகத்தில் விஷ்ணுவை பற்றி தியானம் பண்ணால், திரேதா யுகத்தில் விலையுயர்ந்த யாகங்களை செஞ்சால், விலையுயர்ந்த யாகங்களை காஸ்ட்லி. அப்போ துவாபர யுகத்தில் விரிவான கோயில் வழிபாடு பண்ணிடலாம். ஆனால் இப்போ கலியுகத்தில் நம்ம என்ன பண்ணணும்? இதெல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம். இத்தனை கஷ்டப்பட்டு காட்டுக்கு போய் உட்காந்துட்டு வீட்டை விட்டுட்டு காட்டுக்கு போயிட்டு அப்புறம் இந்த மாதிரி காஸ்ட்லி யாகங்கள்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் கோயிலுக்கு இப்போ கொரோனா வந்துட்டு கோயிலுக்கு வேற போக முடியாது போயிடுது. இப்போ தான் அலம் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
அது போகாட்டாலும் பரவாயில்ல, வீட்டில் உட்காந்துட்டு அப்படியே இந்த கலியுகத்தில் நம்ம பண்ணக்கூடியது இறைவனின் பெயர்களை உச்சரிக்கவும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்றது தான் இந்த கலியுகத்தில் பண்ற பெரிய யாகம். ஓகே. ஸோ மின்தூக்கி மற்றும் படிக்கட்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். இந்த மின்தூக்கி என்ன பண்ணுறது, கீழ் படிக்கட்டுலேருந்து கர்மயோக படிக்கட்டுலேருந்து நம்மளை அவ்வளோ ஈஸியாக அழைச்சிட்டு போய் மேல் படிக்க கொண்டு போய் விடுறது. அது கொண்டு போய் விடணும்னா அந்த மாதிரி ஈஸியாக நம்ம போகணும்னாக்க நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாக்க இவ்வளோ ஈஸியாக போயிடலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், இங்கே உட்காந்துக்கலாம், கர்மயோகம்ங்கிற படியில் உட்காந்துக்கலாம். இங்கே உட்காந்து கர்மயோகத்தை நல்லா கற்றுக்கலாம். ஒரு 4-5 படிக்கு வச்சுக்கணும். இது வரைக்கும் கர்மயோகம் உட்காந்து நல்லா கர்மயோகத்தை ப்ராக்டிஸ் பண்ணி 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 பார்த்துட்டு அப்புறமா கர்மயோகத்துக்கு அடுத்தது இது அஷ்டாங்க யோகத்தை ஃபாலோ பண்ணி அடுத்தது ஞான யோகத்தை ஃபாலோ பண்ணி அப்புறம் கடைசியில் போய் பக்தி யோகத்தை ரீச் பண்ண முடியும். ஸோ பக்தி யோகத்தை ரீச் பண்ணணும்னா ஈஸி நம்ம லிஃப்ட்டில் போகிற அளவுக்கு நம்மளை பக்குவப்படுத்திக்கணும். அதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள். ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரி. இந்த சங்கீர்த்தனை எப்போ பண்ணுறாளோ அவள் பண்ணுறவாள்கிட்ட எல்லாம் கிருஷ்ண பகவான் அவள் நாக்கில் தாண்டவம் பண்ணுறா. அவர்கிட்ட கண்டிப்பாக அவர் கிருஷ்ண பகவான் வர்றாருங்கிறது அவள் ஃபீல் பண்ண முடியும். அன்னைக்கு நீங்கள் காத்தால பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், அன்றைக்கி ஃபுல் டேயும் எப்படி போடுறதுன்னு பண்ணுறச்சே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இதில் பெஸ்ட் எக்ஸாம்பிள் நமக்கு இதெல்லாம் சொல்லணும்னாக்க ஸ்ரீல பிரபுபாதா அவர் தான் வச்சு நமக்கு வழிகாட்டி. ஸோ வேத குறிப்புகள்லாம் என்ன சொல்கிறது, இந்த ஹோலி நேம் ஆஃப் த லார்டு எல்லாம் அந்த வேத குறிப்புகள் எல்லாம் எடுத்து பார்த்தாக்க அவரோட பேரை சொல்லி சாண்டிங் பண்ணுறதுக்கு பரிந்துரைக்கிறது. கிருஷ்ண யஜுர்வேதத்திலேருந்து கலி சந்தாரண உபனிஷத் அதுலேயும் இந்த மாதிரி சொல்கிறது. அப்புறம் அனைத்து வேத இலக்கியங்களிலும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதிற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்றது. இது ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யத்தே. இது ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நதக பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யத்தே. அதே தான் 2 வாட்டி திருப்பி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் ஈஸி, உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது, இதை விட வேற ஒன்றுமே. ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலோ நாஸ்தியேவ கதிர் அந்நியதா. சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்தமான பெயர்களை உச்சரிப்பது தான். வேறு வழியில்லை. இதில் எல்லாம் இந்த சண்டை பூசுறது தான் நம்ம போய் போகாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயரை உச்சரிக்கிறது தான் சிறந்த வழி. ஓகே. வேத குறிப்பெல்லாம் சொல்கிறது அந்த மாதிரி. என் அன்பான ராஜா, இது கலேர் தோஷ நிதோ ராஜன் அஸ்தி ஏகோ மகான் குண தீர்த்தநாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் சஜேத். என் அன்பான ராஜா, ஸ்ரீமத் பாகவதத்தில் 12th சாப்டரில் 12th canto 3 chapter 51th text. ஓகே. என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்குது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தளத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். அந்த ஒரே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சாண்டிங் பண்ணினாலே நம்ம மேலிடத்துக்கு எலிவேட் ஆக முடியும். டிவோஷனல் சர்வீஸில் எலிவேட் ஆகிறதுக்கு ஈஸியஸ்ட் வே சாண்டிங் த மகாமந்திரா. ஓகே. வேத குறிப்பில் யஜ்ஞானம் ஜப யஜ்ஞோ யஜ்னோ ஸ்மி. கிருஷ்ணராகிய நான் யாகங்களில் என் திருநாமங்களை உச்சரிக்கும் ஜப ஐக்கியம் ஆவேன். பகவத்கீதா 10.25. ஸோ நாம் ஆகாரி பகுதா நிஜ சர்வசக்தி தத்ரார்பிதா நியமிதா ஸ்மரணே ந காலாக ஏதத்ரிஷி தவ கிருபா பகவான் மாமாபி துர்தெய்வம் ஈஸ்ரிஷம் இஹாஜனி நானுராக்காக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளே, திருநாமங்கள் அனைத்து உயிரினங்களின் மீதும் மங்களங்களை பொழிகின்றன. எனவே உமக்கு கிருஷ்ணா கோவிந்தா போன்ற எண்ணற்ற பெயர்கள் உள்ளன.
உங்களுடைய வல்லமைகளை அத்திரு நாமங்களில் வைத்து நிறுவி உள்ளீர்கள். மேலும் திரு நாமங்களை கூறுவதற்கு இடம் காலம் போன்ற கடினமான விதிகள் எதுவும் இல்லை. ஓகே, அவரோட பேரை சொல்றதுக்கு எந்த விதமான விதிகளும் இது சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்திய லீலா 20.16 இந்த மாதிரி சொல்லியிருக்கு. ஓகே, அவரை சொல்றதுக்கு எந்த விதமான கடினமான விதிகள் கிடையாது. பார்த்தாலும் எழுந்துட்டு சொல்லலாம். ஜஸ்ட் ப்ரஷ் ஒட்டி மூஞ்சியாலுமே முகத்தை கழுவிட்டு உட்காந்துட்டு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடலாம். குளிச்சுட்டு தான் சொல்லணும், குளிக்காமல் சொல்லக்கூடாது அப்படின்லாம் ஒரு விதமான இதுவே கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே கிடையாது. எங்கே வேணாலும் சொல்லலாம். வாக்கிங் பண்ணிட்டு சொல்லலாம். வாக்கிங் பண்ணிட்டு சொல்லலாமான்னு சில பேர் கேட்குறாங்க. வாக்கிங் பண்ணி தாராளமாக சொல்லலாம். ஆனால் உனக்கு கான்சன்ட்ரேஷன் வாக்கிங்கில் போய் இது பண்ணிகிட்டே கான்சன்ட்ரேஷனும் இருக்கணும் உனக்கு. பகவானோட நாமத்தை சொல்கிறது. டிவியை பார்த்துட்டு சொல்லக்கூடாது. ஆனாக்கா ஏன்னா அதில் கண்டிப்பாக கான்சன்ட்ரேஷன் கிடைக்காது. அந்த மாதிரி சில முதல்ல ஃபாலோ பண்ணுறச்சே ஜஸ்ட் ஸ்டார்ட் வித் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணுங்க. அப்புறம் ஒன்றா நம்மளாவே குறைச்சிடுவோம் ஆட்டோமேட்டிக்காக. ஓகே, ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போகுது. அஷ்டாங்க யோகாவில் எப்படி முன்னேறலாம், அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள், ஏன் மனதை கட்டுப்படுத்துங்கள்னு சொல்கிறார். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு பக்தி யோகி மிக உயர்ந்த யோகா. பக்தி யோகாங்கிறது தான் மிக உயர்ந்த யோகா. ஓகே, இந்த சாப்டர்லேருந்து நம்ம என்ன கற்றுட்டோம் இந்த சாப்டர்? பல வேலைகளில் ஒரே சமயத்தில் செய்தால் நமது கவனம் சிதறும். மனதை ஒருமுகப்படுத்துவதால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். அதனால் நம்ம பல வேலைகள் செய்கிறோம். இப்போ கிளாஸையும் கவனிச்சுருக்கோம், அதே சமயத்தில் நம்ம சாண்டிங் பண்ணுவோம், அதே சமயத்தில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணியிருப்போம். எல்லா வேலையும் பண்ணுறதுனால என்ன ஆகுது? வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிச்சு கையை கத்தி வெட்டி அப்படின்னு அதை பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம இங்கே கிளாஸையும் கவனிச்சுக்கணும், சாண்டிங்கும் பண்ணணும், எத்தனை கவுண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் அதையும் கவுண்ட் பண்ணணும். எல்லாத்தையுமே செய்யறது நம்ம சிதறது. அதனால் மனசை ஒருமுகப்படுத்துறது தான் இம்பார்ட்டன்ட். கான்சன்ட்ரேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் இந்த சாப்டரோட இது. ஹரே கிருஷ்ணா. அந்த ஒரு நிமிஷம், இந்த இது இருக்கு இல்லையா, இது யாருக்காவது இது இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? நான் பண்ணினது சுமாராக பண்ணியிருக்கேன். யாருக்காவது பண்ண தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. இது உட்காந்துட்டு பக்தி யோகத்தை பற்றி தான் இது. பக்தி யோகாங்கிறத நானே சொல்கிறேன். அப்படின்னா அதான் சொல்கிறதுனா சொல்லுங்க. பக்தி யோகாங்கிறது கிஃப்ட்டுக்கு சொல்லலாம். நேரடியாக ஒரு பிறப்பிலேயே கடவுளிடம் போய்விடலாம். ஓகே, யூ கேன் ரீச் வெரி ஈஸிலி. ஒரே பிறப்பில் போய் சேர்ந்துடலாம். கர்ம யோகாங்கிறது அதெல்லாம் அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஆட்டோமேட்டிக்காக முதல்லையே ஸ்டார்டிங்லேயே பண்ணிட்டோம்னா நெடுகண்டு லிஃப்ட்டில் போய் நேர பக்தி யோகா ரீச் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு படியாக பண்ணிட்டு மறுபிரிவையெல்லாம் வர இருக்கும். அதெல்லாமும் இருந்து இதில் படி ஏறி தான் போய் ரீச் பண்ண முடியும். ஓகே, அதனால நம்ம லிஃப்ட்டில் போகிறதுங்கிறது பெஸ்ட்டு. அதுக்காக தான் போகிறேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஒன் ரவுண்ட் சேன் பண்ணலாம். சேன் பண்ணிவிட்டு கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கலாம். எல்லாரும் சொல்லுங்கள் ஒரு ரவுண்ட். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம. ஒரு ரவுண்ட் இல்லை, ஒரே ஒரு வாட்டி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே.